Very good morning. This is Chennai Carter in highly professional and personal teaching கொடுத்துட்ருக்கோம். மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பக்கா டிராஃபிக்கில் நாங்கள் டுவர்ஸ்ட் ஏர்போர்ட் போயிட்டுருக்கோம். ஸோ பெருங்குளத்தூர் டு ஏர்போர்ட் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த லொக்கேஷனில் அவங்க எப்படி என்ஜாய் பண்ணி ஓட்டுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பக்கா கண்ட்ரோல் வந்துருச்சு. ஸோ எப்படி என்ஜாய் பண்ணி ஓட்டுறாங்க அவங்கக்கிட்ட கேட்போம். ஹலோ மேம், எப்படி என்ஜாய் பண்ணி ஓட்டுறீங்க? எஸ், லாஸ்ட் 2 days வந்து நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு டிராஃபிக் இல்லாத இடத்துல தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். பட் வண்டி போயிட்டு வந்துட்டு தான் இருந்துச்சு. பட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நேரோ ஸ்ட்ரெச்சு, ஸோ கொஞ்சம் கிளஸ்டர் டிராஃபிக்காக இருக்குது. நல்லா ஸோ வந்து நல்லா என்ஜாய் பண்ணி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். மறுபடியும் எனக்கு அந்த பயகையும் எதுவுமே கிடையாது. முன்னாடியோட இந்த டக்குன்னு வந்து இதெல்லாம் எனக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டியரிங் கண்ட்ரோல், அதுக்கப்புறம் அந்த இது போடுற கண்ட்ரோல் எல்லாமே வந்து எனக்கு டக்குன்னு எங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துருச்சு இப்போது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சூப்பர், பக்கா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கீரை கரெக்டாக போட்டு ஸ்லோ டவுன் பண்ணி கரெக்டாக போயிட்டுருக்காங்க. ஏன்னா எல்லா பக்கமும் வெஹிக்கிள் வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இது ஒரு பக்காவான டிராஃபிக்கான ஒரு லொக்கேஷன். இந்த லொக்கேஷனில் அவங்க ஓட்டிட்டாலே அவங்க வண்டியை தனியாக எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன் தான் இது. ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக நேற்றே நாங்கள் வரதா இருந்தோம். நேற்று வந்து கொஞ்சம் ஹெவி டிராஃபிக்கு, ரெண்டாவது வந்து ரோடு பிளாக்கிங்லாம் இருந்ததுனால நாங்கள் அந்த சைடு வர முடியல. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக மிஸ் பண்ணிடக்கூடாது, கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் நான் வந்தேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டுவர்ஸ்ட் ஏர்போர்ட் போகிறோம். ஏர்போர்ட்டுக்கு போகும்போது வந்து தெரியும் உங்களுக்கு எவ்வளோ டிராஃபிக்கான ஒரு ஏரியா, எப்படி வந்து நம்ம என்ஜாய் பண்ணி ஓட்டக்கூடிய ஏரியான்னு. இந்த ஏரியாலலாம் மேடம் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து வேறு லெவலில் ரெடி ஆகிடுவாங்கன்னு தான் எனக்கு தெரியும். ஸோ பக்காவாக அவங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோல் வேறு லெவலில் வந்துச்சு. சான்ஸே கிடையாது, அவங்க மாட்டில் கரெக்டாக ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ எந்த ஒரு கவலையுமே கிடையாது அவங்களுக்கு. நான் சொல்லி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு, மேடம் நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க, முன்னாடி பார்த்து போயினே இருங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுறச்சா ஸ்லோ பண்ணுங்கள், அவ்வளோதான். முன்னாடி போகிற வண்டி வந்து ஸ்லோ ஆச்சுன்னா நீங்கள் ஸ்லோ பண்ணுங்கள், இல்லையா நீங்கள் போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க இப்போது. ஸோ இப்போ அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. சைட்லலாம் பார்க்கக்கூடாது, ஏன்னா சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி வரும். கரெக்டு. ஸோ சைட்லலாம் நிறைய வண்டி வரும், நம்ம பார்த்து கொஞ்சம் லைட்டாக ஃபியர்லாம் வரும். ஸோ அந்த ஃபியர்லாம் நமக்கு தேவையில்லாமல் நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கூடாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஓட்ட கற்றுக்கணும். அந்த மூமெண்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்து ஸ்லோ டவுன் பண்ணிங்க, நியூட்ரல் ஃப்ளோவில் விட்டுங்க. பரவாயில்ல அப்படியே மூவாது அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்லோவாக கண்டினியூ பண்ணிங்க. போகலாம், லெஃப்ட்லேயே இருங்க, லைட்டாக ஸ்லோவாகவே போய்ங்க. போகலாம். சிக்னல் ஓப்பனாக தான் இருக்குது, நீங்கள் போயிட்டே இருங்க. லைட் ஆக்சிலேட் கொடுத்து போயிட்டே இருங்க. சிக்னல் ஓப்பன் தான், தாராளமாக போங்க. ஆக்சிலேட் கொஞ்சமாக கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஸோ வியூவர்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க பக்கா கண்ட்ரோலில் சூப்பராக என்ஜாய் பண்ணி ஓட்டுறாங்க. மேனேஜ்மெண்ட் ஆஃப் டிரைவிங் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம சொல்லி கொடுத்த எல்லா விஷயமும் பக்காவாக மேடம் கிளியராக புரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனிவேர் எனி லொக்கேஷன் மேடமை பார்க்கலாம், சும்மா ஜாலியாக ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி மேடம், பக்காவாக இருக்கா உங்களுக்கு? அதுவும் இந்த டிராஃபிக்கில் ஓட்டுறீங்க. ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு அந்த மிரர்ல நான் பார்த்து கொஞ்சம் என்ன சொல்றது, ஐயோ 2 வீலர்ல நம்ம எப்படி மிரரை பார்த்தா ஓட்டுவோம், லைக் சரி கொஞ்சம் லெஃப்ட் வரணும், லைட் வரணும் போல அப்படின்னு. ஸோ நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து மிரரை பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னது எனக்கு அந்த ஓகே, அப்போ நேராக பார்த்து ஓட்டலான்னு சொன்னதுலேருந்து எனக்கு அந்த ஸ்டியரிங் கண்ட்ரோலும் சரி, கிளச் கண்ட்ரோல் அண்ட் கீர் கண்ட்ரோல் வந்து டக்குன்னு வந்துருச்சு இப்போ நல்லாவே. அதனால எனக்கு அந்த டென்ஷன் ஃப்ரீ டிரைவிங்காக இருக்குது. எதுவுமே நம்ம அதை பார்த்தா தான் நம்மளுக்கு இன்னும் டென்ஷனாக இருக்காது, கிட்ட வந்துட்டாங்க நவுறணும் போல அப்படின்னு. ஸோ எதுவுமே பார்க்காம ஓட்டினா வந்து எனக்கு சீரியஸாக வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்குது ஓட்டுறதுக்கு. சூப்பர், என்ஜாய் பண்ணி ஓட்ட முடியும். ஆமாம், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி ஓட்டுறோம். நாங்கள் எப்படி மேடம் சொல்லி கொடுக்குறோம்? சூப்பராக சொல்லி கொடுக்குறீங்க. லைக் என்ன சொல்கிறது, எவ்வளோ ஃப்ரெண்ட்லி அப்ரோச் இருக்க முடியுமோ அவ்வளோ. அதனால தான் என்னால் எவ்வளோ சீக்கிரமாக கற்றுக்க முடிஞ்சிச்சு. நம்மளே இப்போ ஸ்கூலுக்கு ஜாயின் பண்ணால் எந்த மிஸ் வந்து ரொம்ப லீனியண்ட்டாக இருக்காங்களோ அவங்களோட சப்ஜெக்ட் நம்ம எப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக எடுத்து படிப்போம். அது மாதிரி தான் வந்து நமக்கு இந்த டிரைவிங் ஸ்கூலில் நான் சொல்லுவேன். எவ்வளோ அவர் ரொம்ப சிம்பிள் அண்ட் லீனியண்ட்டாக இருந்தாரோ அதனால தான் வந்து எனக்கு சீக்கிரமாக கற்றுக்க முடிஞ்சிச்சு. இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் வியூவர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? வியூவர்ஸ்க்கு நான் சொல்கிறது ஒன்றே வந்து, அவங்களுக்கு வந்து 9 நம்ம அவ்வளோ காசு போட்டு காரை வாங்கிட்டு ஐயோ வேண்டாம் போத்தியே வச்சுக்கணும்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா தாராளமாக போத்தி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இல்லை நம்ம கற்றுக்கணும், நம்மளும் 4-5 இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து வந்து நீங்கள் கண்ணு மூடி சென்னை கார்ட்டூனர்ஸ் வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. 1 to 7 டேஸ்லேயே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் காரை பார்த்து கற்றுக்கலாம். ஸோ நான் ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சூப்பர் மேடம், என்ஜாய் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். பக்கா கண்ட்ரோல் வந்துடுச்சு அவங்களுக்கு. ஸோ சான்ஸே கிடையாதுங்க, இவ்வளோதான் விஷயம். ரெண்டாவது வந்து டென்ஷனாகவே கூடாது, நம்ம ரிலாக்ஸாக கூலாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஓட்டணும். எனக்கு மெயினாக சொல்லி கொடுத்தது
அதனால தான் என்னால் வந்து டக்குன்னு ஸ்பீடப் பண்ண முடிஞ்சிச்சு. எல்லா ப்ராசஸையும் ஜாலியாக டென்ஷன் இல்லாமல் என்ஜாய் பண்ணி ஓட்டணும். அப்படியே மிரரை பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம்னா ஒன்றுமே செஞ்சுருக்க முடியாது. ஸோ மேடம் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் ஃபஸ்ட்டு தாம்பரம் வரைக்குமே வந்துட்டாங்க. இந்த லொக்கேஷன் உங்களுக்கு தெரியும். அதுவும் வந்து இப்போ பீக் டைமு, எல்லோரும் ஆஃபீஸ் போகிற டைமு. இந்த டைமில் உங்களுக்கு நல்லாவே தெரியும், பயங்கர க்ரௌடு உள்ள ஏரியா தான் இது. ஸோ இந்த ஏரியாலேயே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக ஜாலியாக ஒரு கேஷுவலாக வந்து அவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சொல்லிக் கொடுத்த மெத்தட் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு கேஷுவலாக வந்து என்ஜாய் பண்ணி ஓட்டுறாங்கன்னு தான் வந்து நான் சொல்லுவேன். இதே மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணி நியூட்ரல் ஃப்ளோவில் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க மேம். ப்ளஸ் ஐத்தி கொஞ்சம் நடுவில் இருங்க, நான் லெஃப்ட்டில் பஸ் ஸ்டாண்டு உண்டுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் மெயின் பஸ் ஸ்டாப் இங்கே தான் உண்டு. இந்த இடத்துல பர்டிகுலராக ஒரு சிக்னல் கூட இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் ரைட் பேஸ் பண்ணி நடுவுலேயே போய்க்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கம்ப்ளீட்டாக வந்து ஸ்லோ டவுன் பண்ணணும். ஸ்டெப் பிரேக் யூஸ் பண்ணிக்கோங்க மேம். மெதுவாக போய்க்குங்க, ஸ்லோவாக போய்க்குங்க மேடம். எஸ், ஸ்லோவாக போய்க்குங்க. பக்காவா? யா, குட். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அப்படியே செகண்ட் கியர் போடுங்க மேடம். கிளச் 80% கண்ட்ரோல் பண்ணிங்க. கிளச் 80% கண்ட்ரோல் பண்ணுங்கள். அவ்வளோதான், மெதுவாக போயிட்டே இருங்க. ஸ்லோவாக போங்க, மெதுவாக போங்க. அவ்வளோதான். இந்த இடத்துல ஸ்லோவாக ரைட்லேயே அப்படியே ஒரே லைனில் ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் லைட்டாக ரைட் சைட் பண்ணி அவ்வளோதான், ஸ்லோவாக. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல் ஃப்ளோ கன்வெர்ட் பண்ணுங்க மேடம். ரெட் வரப்போகுது, நியூட்ரல் ஃப்ளோவில் கன்வெர்ட் பண்ணிங்க. அப்படியே நிறுத்திங்க. இப்போ ஃபஸ்ட் கியர் போட்டு வச்சுக்கோங்க மேம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் கியர் போட்டு வச்சுட்டு ரொம்ப மெதுவாக ஸ்லோவாக சேஃபாக ஓட்ட போகிறீங்க. ஏன்னா பிகாஸ் நம்ம வந்து சிக்னலில் நிற்கிறோம். வியூவர்ஸ் நீங்கள் பார்க்குறது வந்து மேடம் நானும் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் சிக்னலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் ரோடு கிராஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கியரில் உங்களுக்கு மூவ் பண்ணி வச்சுருக்காங்க. கிளச் கண்ட்ரோலில் கரெக்டாக வச்சுருக்காங்க. இப்போ 80% ஆஃப் கிளச் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா ஈஸியாக வந்து வண்டி வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்க வந்து என்ஜாய் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு இப்போ எந்த ஒரு டென்ஷனுமே கிடையாது. ரிலாக்ஸேஷனாக ரொம்ப சூப்பராக ஒரு பக்காவாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன் மேம். சிக்னல் போட்டாங்க, அப்படியே கண்ட்ரோல் பண்ணுங்கள். சூப்பர், அப்படியே போயிட்டே இருங்க. மெதுவாக அவ்வளோதான், சூப்பர். போகலாம். இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் லைட்டாக கொடுங்க. ஆக்சிலேட்டர் கொஞ்சம் கொடுங்க. லைட்டாக ஆக்சிலேட்டர் அழுத்துங்க. அழுத்திட்டு கிளச் ஐத்தி செகண்ட் போட்டுங்க டக்குன்னு. அவ்வளோதான். ஆக்சிலேட்டர் விட்டுருங்க. இப்போது கிளச் ஐத்தி செகண்ட் போடுங்க. அவ்வளோதான். இதை பண்ணிக்கணும் டக்குன்னு. அவ்வளோதான். செகண்ட் போடுங்க. செகண்ட் போடுங்க. அவ்வளோதான், சூப்பர். ஸ்லோவாக ரிலாக்ஸாக போடுங்க. அவ்வளோதான். எதுவும் முன்னாடி மட்டும்தான், சைடில் கிடையவே கிடையாது. கொஞ்சம் ரைட்டில் அப்படியே போகலாம். போயின்னே இருங்க. காலியாக இது பாருங்கள். ஆக்சிலேட்டர் கொடுங்க, நல்லா கொஞ்சம் கொடுத்துங்க. அப்போ தான் வண்டி பிக்கப் ஆகும். யா, குட். ஏன்னா எல்லோரும் வந்து நம்ம பின்னாடி வந்து நம்மளை ஃபாலோ பண்ணின்னு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் நீங்கள் போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தான் அவங்க கூலாக இருப்பாங்க. ரொம்ப ஸ்லோவாக ஆகிடுச்சுன்னா அவங்க கொஞ்சம் லைட்டாக வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்கள ஃபீல் பண்ண விடக்கூடாது நம்ம. ஆனால் எங்கள் தாம்பரம் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தாம்பரத்தில் நீங்கள் வண்டி ஓட்டினாலே நல்லா ஓட்ட ஆரம்பிச்சுங்க. ஏன்னா டிராஃபிக்கு பஞ்சமே இல்லை. எஸ். எப்படி மேடம் இருக்குது டிராஃபிக்கில்? இவ்வளோ டிராஃபிக், பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் ஓட்டுறது எப்படி மேடம் இருக்குது? நல்லா இருக்குது ஆக்சுவலி. வித்தியாசமான ஒரு இதுவாக இருக்குது. லைக் முன்னாடிக்கும் பின்னாடிக்கும் இவ்வளோ கார் பஸ் போயில நான் பார்க்கல. ஸோ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது. ஸோ என்ஜாய் பண்ணி ஓட்ட முடியுது உங்களால்? கண்டிப்பாக பக்கா கண்ட்ரோல் வந்துச்சு உங்களுக்கு. அவ்வளோதான் மேடம், பக்கா ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் டெய்லி எடுத்து ஓட்ட வேண்டியதான். அந்த அளவு உங்களை ரெடி பண்ணிட்டேன் நான். டெய்லி ஓட்ட தான் மேடம் இதுக்கப்புறம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் ஆகும். கண்டிப்பாக விட்டோன்னா நம்மளுக்கும் அந்த டச் ஃபியர்லாம் வந்துடும். ஆமாம், டெய்லி ப்ராக்டிஸ் தான். நியூட்ரல் ஃப்ளோவில் கன்வெர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அங்கே ரெட் இருக்குது, வண்டியெல்லாம் நிற்கிறதுனால நியூட்ரல் ஃப்ளோவில் இங்கேருந்தே நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கணும். கன்வெர்ட் பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ஸுன்னா ஸ்லோ ஸ்டெப் பிரேக் நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஓகே, நல்லா ஸ்லோ பண்ணுங்கள். அப்படியே செகண்ட் போடுங்க. கிளச் ஐத்தி குயிக்கா. அவ்வளோதான். கிளச்சை கண்ட்ரோல் பண்ணுங்கள். 80% போகலாம். பாதி கிளச்சு மட்டும். ஓகே, அதுக்கு மேலே விடாதீங்க. வெரி குட். லைட் ஆக்சிலேட்டர் டச் பண்ணுங்கள். அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் ரீபிக்கப் ஆகிக்கும். வெரி குட். பார்த்தீங்களா எப்படி போகுதுன்னு? ஜாலியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். ஏன்னா டிராஃபிக்கில் கண்டிப்பாக எல்லாம் ஸ்பீடாக போகணும் தான் ஆசைப்படுவாங்க. எஸ். ஸோ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கே மேடம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. சான்ஸே இல்லாத ஒரு மூமெண்ட்டுங்க. சென்னை கார் ட்ரைனர்ஸில் வந்து ஜாயின் பண்ணோம், அவ்வளோதான். சும்மா நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு எங்கே போய் கற்றுக்கிறதுன்னு சும்மா உங்கள் போய்ட்டு தலை சுற்றிட்டுலாம் இருக்காதீங்க. சென்னை கார் ட்ரைனர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஒரு வாட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் டைம் என்ஜாய் பண்ணி ஓட்ட முடியும். அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேடம் வந்து சுத்தமாக தெரியாது, ஆனால் நாங்கள் ரெடி பண்ணி கரெக்டாக நீங்கள் 7th டே கிளாஸு 7th டேலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வந்து பெருங்குளத்தூர்லேருந்து 2 hours ஏர்போர்ட்டு போயிட்டுருக்கோங்க. அதுவும் இந்த மார்னிங் டைமில் பீக் ஹவர்ஸ். இது டிராஃபிக் எப்படி இருக்குன்னு உலகத்துக்கே தெரியும், அது எவ்வளோ பெரிய டிராஃபிக் இருக்கும்னு.
எப்படி மேடம் நீங்கள் எப்படி மேடம் ஃபீல் பண்ணுறீங்க? நான் வந்து நல்லா சூப்பர் எக்ஸைட்டடாக தான் இருக்கேன். டிராஃபிக்கில் ஓட்டுறது வந்து ஒரு நல்ல எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் இருக்கு கண்டிப்பாக. ஏன்னா சிக்னல் போட்டோன்னா நம்ம ரெடியாக வச்சுருக்கணும், இல்லைனா வந்து மக்களுக்கு கோவம் வந்துடும் வேற பின்னாடி இருந்துக்கிட்டு. ஸோ அதனால வந்து டக்குன்னு நம்ம ஆக்ஷன் தான் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பக்காவாக ரெடி பண்ணிட்டீங்க டக்கு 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 நெக்ஸ்ட் இது போடுறதுக்கு. ஸோ எனக்கு அதனால வந்து எந்த ஒரு ஃபியரும் இல்லை. சூப்பர். ஸ்லோவாக போய்ங்க கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா உள்ளே குதிப்பாங்க நிறைய பேர். இந்த இடத்துல கொஞ்சம் மெதுவாக போய்ங்க, கொஞ்சம் மெதுவாக, கொஞ்சம் ரைட்லேயே இருங்க. வெரி குட், அப்படியே இருங்க. ஏன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு லெஃப்ட்டு திரும்புவாங்க பஸ்ஸெல்லாம். ஸோ வியூவர்ஸ், நாங்கள் ஆல்மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சாண்டோனியம் கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து குரோம்பேட் கிராஸ் பண்ண போகிறோம். ஸோ அழகாக வந்து ஒரு வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துதாங்க சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சான்ஸே இல்லாமல் என்ஜாய் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய கண்ட்ரோல் வந்துருக்கு. ரெண்டாவது வந்து ஒரு ஸ்மூத்தாக மூவ்மெண்ட்டு, என்ஜாய் பண்ணி ஓட்டுற அந்த தருணங்கள் வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. பட் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கார்டினர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு துளி கூட யோசிக்கல. ஏன்னா வீடியோஸ்லாம் பார்த்தோன்னே ஓகேங்க, இதுக்கு மேலாம் டிலே பண்ணால் வேலைக்கு ஆகாது, 10 லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்கிட்டோம். ஸோ இதுக்கு மேலே நம்ம டிலே பண்ணிட்டு வீட்டில் வச்சா பூஜை தான் போட வேண்டியிருக்கோம். ஸோ நம்ம ஜாயின் பண்ணிட்டோன்னா நான் என்ஜாய் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சிடுவேன் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஸோ வந்து ஜாயின் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. அவ்வளோ இதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு 3 நாள் ட்ரைனிங் பக்காவாக கொடுத்துட்டோன்னா லைஃப் டைம் அவங்க என்ஜாய் பண்ண போகிறாங்க. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் ஒரு பிரதர் மாதிரி எனக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா நான் ஜஸ்ட்டு வந்து சிஸ்டருக்கு என்ன கைட் பண்ணுவேனோ அந்த அளவுக்கு நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன் ஆல்ரெடி. ஸோ அவங்க வந்து எனக்கு கால் பண்ணி அவங்க கேட்டு என்ன டவுட் வேணால் தெரிஞ்சுக்கலாம் அவங்க. ஸோ அதுக்கு எந்த வித சார்ஜஸும் கிடையாது, ரெனியூவல் எதுவுமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அது நினைப்பாங்க, ரெனியூவல் ஏதாவது ஆனுவல் ரெனியூவல் வாங்குறாரா அப்படின்னு. ஆனுவல் ரெனியூவல்லாம் எதுவுமே கிடையாது, அது எல்லாம் ஃப்ரீ தான் டோட்டலாக. எப்போ வேணால் நீங்கள் என்கிட்ட கால் பண்ணி ஃப்ரீ ஒரு பிரதர்கிட்ட பேசுகிற மாதிரி நீங்கள் என்கிட்ட பேசலாம். எனக்கு இந்த ஒரு டவுட் இருக்குது, அது மாதிரி ஒரு டவுட் வருது, ஏதாவது சின்ன சின்ன டவுட்ஸ்லாம் வரும். ஸ்லோவாக போய்ங்க, ரெட் வரப்போது நிறுத்திங்க லைனில், ஸ்லோவாக நிறுத்திங்க, நிறுத்திங்க லைனில். ரெட்டில் வரப்போது, ரெட் வரப்போது, நிறுத்திக்கணும். ரெட்டு வரப்போகுது, எல்லோ வந்துச்சுனாலே ரெட்டு வந்துடும். சரிங்களா, அலர்ட்டாக இருக்கணும். வெரி குட். ஏன்னா அங்கே போயிட்டோன்னா அப்புறம் அவங்க நிற்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் கியரில் எப்போவுமே பாருங்கள், எல்லோ வந்துச்சுன்னா ரெட்டு வந்துடும். அதை நான் வச்சு எப்படி மேடம் என்ஜாய் பண்ணி ஓட்டுறீங்க? அதை என்ஜாய் பண்ணி ஓட்டுறேன். லைக் எனக்கு தெரிஞ்சு ஃப்ரீ ரோட்டோட டிராஃபிக்கில் ஓட்டுறது கொஞ்சம் நல்லா சுவாரஸ்யமாகவே இருக்கு. ஏன்னா லைக் கண்டினியூஸாக ஓட்டிகிட்டே இருந்தாலும் நம்மளுக்கும் இரிட்டேட்டிங்காக இருக்கும். இது கொஞ்சம் நிறுத்தி பொறுமையாக கொஞ்சம் ரிலாக்ஸ்லாம் பண்ணிக்கலாம். ஜாலியாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. போகலாம் மேடம். ஸோ ஜாலியாக, அதாவது வந்து ஸோ வியூவர்ஸ் ஆரம்பத்துலேருந்து மேடம் ஜாலியாக ஓட்டுங்கன்னு சொல்லி இப்போ அவங்களுக்கு ஜாலியாக ஓட்டுறது ரொம்ப பிடிச்சிச்சு. ஆக்சுவலாக செகண்ட் கியர் போட்டுங்க மேடம். செகண்ட் கியர் எங்கே ஓட்டினாலும் இப்போ ஜாலியாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. ஸோ டிராஃபிக்கில் ஓட்டினாலும் ஜாலியாக இருக்குது அவங்களுக்கு, காலியாக ஓட்டினாலும் இன்னும் ஜாலியாக இருக்குது. ஸோ இன்னும் கட்டினா உங்களுக்கு டிராஃபிக்கில் ஓட்டுறது தான் பிடிச்சிருக்கு. ஆமாம், அதுதான் கரெக்ட். ஏன்னா காலி ரோட்லலாம் வந்து அது போய்கிட்டே இருக்கும். லைக் எந்த நேரமும் ஸ்பீட் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸ்லோவாக போய்ங்க. இது வந்து ரொம்ப ஒரு நல்லாவும் இருக்குது, ஒரு டாஸ்க்காகவும் இருக்குது. ஆமாம், அதுதான் விஷயமே. ஒரு டாஸ்க்கை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இது. சூப்பர் மேடம். நம்ம சென்னை கார்டினர்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க?